வேளாண் சீர்திருத்த சட்டங்கள் நாட்டிற்கு தற்போதைய சூழலில் தேவை என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளுக்கு ஏற்படும் சவால்களை சமாளிக்க இந்த புதிய சட்டங்கள் அவசியம் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மக்களவையில் நடைபெற்ற விவாதத்திற்கு பிரதமர் மோடி இன்று பதிலளித்து பேசினார். எதிர்க்கட்சிகளின் குறுக்கீடுகளுக்கு மத்தியில் விளக்கமளித்த பிரதமர் வேளாண் துறையில் சீர்திருத்தம் என்பது மிகவும் அவசியமானது முக்கியமானது என்றார். ஏனென்றால் விவசாயிகள் சந்திக்கும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள இந்த சட்டம் நிச்சயம் உதவும் என்று அவர் குறிப்பிட்டார். एक बराबरी का प्लेटफॉर्म दे पाए हम, आधुनिक टेक्नोलॉजी दे पाए, उनके अंदर एक नया आत्मविश्वास भर पाए, उस दिशा में सकारात्मक सोच की बहुत आवश्यकता है। पुरानी सोच, पुराने मानदंड अब किसानी का भला कर पाते तो बहुत पहले कर पाते। सेकंड ग्रीन रिवॉल्यूशन की हम बातें कर ली, हम एक नए तौर तरीके लिए आगे बढ़ने की, और सबको चिंतन के लिए राजनीति का विषय नहीं होना चाहिए, ये देश की भलाई के लिए बहुत आवश्यक है। हम मिल बैठ करके उसको हमने सोचना चाहिए। सभी दल, चाहे सत्ता में हो या विपक्ष में, ये हम सबका दायित्व है और हमें 21वीं सदी में 18वीं शताब्दी की सोच से हमारे एग्रीकल्चर सेक्टर को, हम उसकी चुनौतियों को पूरा नहीं कर सकते हैं, उसी को हमें बदलना होगा। कोई नहीं चाहता है कि हमारा किसान गरीबी के चक्र में फंसा रहे, उसको जिंदगी जीने का हक न मिले। मैं मानता हूं कि उसको आश्रित रहना न पड़े, उसको पराधीन न रहना पड़े, सरकारी टुकड़ों पर पलने के लिए मजबूर न होना पड़े। ये जिम्मेवारी भी हम सबकी है और उस जिम्मेवारी को निभाना, हमारे अन्नदाता समृद्ध हो, हमारा अन्नदाता कुछ न कुछ और ज्यादा देश के लिए कर सके, उसके लिए अगर हम अवसर देंगे तो बहुत सारी। இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் மண்டிகள் மூடப்படாது என்று உறுதியளித்த பிரதமர் அதே நேரத்தில் குறைந்தபட்ச ஆதரவு விலை கொள்கையும் தொடரும் என்றார். விவசாயிகளின் துயரத்தை போக்கவும் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில்தான் நேர்மையான முறையில் இந்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது என்றும் பிரதமர் விளக்கமளித்தார். தேஷ் கி மண்டியா சல் ரஹே சிண்டிகேட் ஆர் கிமதோ கோ பிரபாவித் கர்னே வாலே நெக்ஸஸ் மே கே பாரே மே ஜப் உன்கோ பூச்சா கயா உன்கோ எக் சவால் பூச்சா தா कि ये नेक्सस है मंडियों वालों वगैरह का तो क्या कहना है, तो शरद पवार का एक दूसरा जवाब है, वो भी बड़ा इंटरेस्टिंग है। उन्होंने कहा था किसानों के बचाव के लिए ही तो एपीएमसी रिफॉर्म को प्रमोट किया जा रहा है, ताकि किसानों को एपीएमसी मंडियों का विकल्प मिले। जब ज्यादा व्यापारी रजिस्टर होंगे तब स्पर्धा बढ़ेगी और मंडी में सांठगांठ इससे खत्म होगी, ये बात उन्होंने कही है। और इसलिए मैं समझता हूं कि इन बातों को हमने समझना होगा। जहां इनकी सरकारें हैं अलग अलग, जो सामने बैठे हुए मित्रों की, उन्होंने भी कम अधिक मात्रा में इस कृषि क्षेत्र में रिफॉर्म करने का प्रयास किया भी है, और हम तो वो हैं जिन्होंने 1500 कानून खत्म किए थे। हम प्रोग्रेसिव पॉलिटिक्स में विश्वास करते हैं, हम रिग्रेसिव पॉलिटिक्स में जाना नहीं चाहते हैं। और इसलिए, और भोजपुरी में तो एक कहावत है, कुछ लोग ऐसे हैं, भोजपुरी में कहावत है, ना खेलब ना खेल खेल देव खेल बे बिगाड़ब, ना खेलूंगा ना खेलने दूंगा, मैं खेल को बिगाड़ के रखूंगा। காங்கிரஸ் கட்சியினர் வேளாண் சட்டத்தின் நிறத்தை பற்றி பேசுகிறார்கள், அதில் உள்ள சாராம்சங்களை பற்றி விவாதிக்காமல் அரசியல் செய்கிறார்கள் என்று வேதனை தெரிவித்த பிரதமர் தவறான பிரச்சாரம், வதந்தி, குழப்பம் போன்றவற்றால் தில்லியில் போராட்டம் நடத்தும் விவசாயிகள் திசை திருப்பப்பட்டு பலிகட ஆக்கப்படுகிறார்கள் என்றும் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியினர் வேளாண் சட்டத்தை திசை திருப்பி அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். इस बात को कौन गर्व से कह रहा था? 24 ऐसे बाजार बन चुके हैं, इसका गौरव कौन कर रहा था? डॉक्टर मनमोहन सिंह जी की सरकार के कृषि मंत्री श्रीमान शरद पवार जी गर्व की बात कर रहे हैं, ये उनका कोर्ट में कह रहा हूं। अब आज एकदम से उल्टी बात कर रहे हैं, और इसलिए शक होता है कि आखिरकार आप किसानों को भ्रमित करने के लिए रास्ता क्यों चुना है। பொ
போராட்டம் நடத்தும் விவசாயிகளின் உணர்வுகளை அரசு மதிக்கிறது என்று கூறிய பிரதமர் அதனால்தான் விவசாயிகளை அழைத்து மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்றார். வேளாண் துறை அமைச்சர் தொடர்ந்து விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து மிகவும் கண்ணியமான முறையில் பேச்சுவார்த்தை நடத்தியதை சுட்டிக்காட்டிய பிரதமர் ஒருபுறம் போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே மறுபுறம் பேச்சுவார்த்தையும் தொடர்வதையும் அவர் குறிப்பிட்டார்.